अगर आप हमारे चैनल पर नए हैं तो सब्सक्राइब कर लें और बेल आइकन पर क्लिक करके नए आने वाले वीडियो की नोटिफिकेशन हासिल करें। होता है यहाँ जरा गौर कीजिए, मीम के मेल जबर, मीम के किल जेर और मीम के पिल मेल पेश। यहाँ मीम के मेल सुकून। अब ये जबर जेर पेश और सुकून, इसको हम कैसे पढ़ेंगे? जबर जेर पेश सुकून है, ये पढ़ी जबर जेर पेश तो आपको मालूम है, जबर जेर पेश तो हम लोग पढ़ी தெரியும்। आज हम आपको समझाएंगे सुकून। இன்னைக்கு நாம உங்களுக்கு சுக்கூனுடைய பாடம் நடத்த போறோம்। आज बस समझ में புரியுதுங்களா? मीम के ऊपर जो जबर है वो अब्बा है और ये सुकून हम इसको बोलते बच्चा। இப்போ மீமுக்கு மேல ஜபர் இருக்கு, இத நாம சொல்றோம் அத்தான்னு சொல்றோம்। இந்த மீமுக்கு மேல என்ன இருக்கு? சுக்கூன் இருக்கு, இத நாம சொல்றோம் குழந்தைன்னு சொல்றோம்। मीम के नीचे जो जेर है ये चाचा है और ये सुकून ये भतीजा है। இப்போ இந்த மீமுக்கு கீழ என்ன இருக்கு? ஜேர் இருக்கு, இத நாம சொல்றோம் சாச்சா தான், சித்தப்பான்னு சொல்றோம்। இங்க மீமுக்கு மேல சுக்கூன் இருக்கு, சகோதரனுடைய குழந்தைன்னு சொல்றோம்। ये जो पेश ये मामू है और ये जज़म उसका भांजा है। இப்போ இங்க இருக்கக்கூடிய பேஷ் இருக்கு, இது மாமா மாதிரி, இது வந்து சகோதரியினுடைய குழந்தையாக இருக்கு। अब ये अब्बा 40 साल का, चाचा 40 साल का और ये मामू 40 साल का। இப்போ இந்த அத்தா, இந்த சாச்சா, இந்த மாமு எல்லாருமே 40 வயசு உடையவங்க। और ये सुकून जो बेटा है, भतीजा है और भांजा है वो 4 साल का। இப்போ இந்த இருக்க சுக்கூன் இருக்கு, அதாவது குழந்தையாக இருக்கக்கூடிய சகோதரனுடைய குழந்தையாக இருக்கக்கூடிய அண்ணனுடைய குழந்தையாக இருக்கிற சின்ன பையன், அவனுக்கு 4 வயசு தான்। अब ये कन्याकुमारी किधर है? कन्याकुमारी किधर இருக்கு? ये अब्बा और ये चाचा और ये मामू ये खुद ब खुद कन्याकुमारी जा सकता? இப்போ இந்த அப்பாவா இருக்கட்டும், சாச்சாவாக இருக்கட்டும், மாமாவாக இருக்கட்டும், இவங்க தனியாகவே கன்னியாகுமரிக்கு போக முடியுமா? ये बच्चा, ये भतीजा, ये भांजा जा सकता? नहीं जा सकता। இப்போ இந்த குழந்தை, அதாவது அவங்க சொல்றது வந்து சகோதரனுடைய குழந்தைக்கு தமிழ்ல தனியா ஒரு வார்த்தை கிடையாது, அதனால அப்படியே சொல்லிடுவோம்। ஒரு குழந்தை வந்து கன்னியாகுமரிக்கு போக முடியுமா? बिल्कुल उसी तरह, ये बिल्कुल उसी तरह ज़बर को हम खुद ब खुद पढ़ सकते, ज़ेर को हम खुद ब खुद पढ़ सकते, पेश को हम खुद ब खुद पढ़ सकते, लेकिन जज़म को हम नहीं पढ़ सकते। அதே மாதிரி தான் ஜபர் நம்ம தனியாவே படிச்சிருவோம், ஸேரை நம்ம தனியா படிச்சிருவோம், பேஷையும் தனியா படிச்சிருவோம், ஆனா சுக்கூனை தனியாக படிக்க முடியாது। क्यों? ये बच्चा है, ஏன்? அது குழந்தையாக खुद ब खुद कन्याकुमारी जा नहीं सकता। தனியாக குழந்தை கன்னியாகுமரிக்கு போகாது। इसी तरह जज़म को हम खुद ब खुद पढ़ नहीं सकते। अब ये बच्चा कन्याकुमारी किसके साथ जाएगा? अब्बा के साथ जाएगा। ஆனா இந்த குழந்தை கன்னியாகுமரி அப்பா கூட போகும்। ये बच्चा कन्याकुमारी किसके पास जाएगा? किसके साथ जाएगा? चाचा के साथ जाएगा। அதே மாதிரி இந்த குழந்தை சாச்சா கூடயும் போகும்। इसी तरह किसके साथ जाएगा? मामू के साथ जाएगा। அதே மாதிரி தான் மாமா கூடயும் கன்னியாகுமரி। उसी तरीके से हम जज़म को पढ़ेंगे, जज़म को पढ़ेंगे ज़बर के साथ। அதே மாதிரி தான் இந்த சுக்கூனை ஜபரோட சேர்த்து படிப்போம்। इसी तरह हम सुकून को पढ़ेंगे ज़ेर के साथ। அதே மாதிரி தான் இந்த சுக்கூனை ஸேரோட சேர்த்து படிப்போம்। इसी तरह हम सुकून को पढ़ेंगे पेश के साथ। அதே மாதிரி தான் இந்த சுக்கூனை பேஷோட சேர்த்து படிப்போம்। आ गई बस समझ में? आ गई बस समझ में? अब उदाहरण हम देख लीजिए। உதாரணம் பாருங்க। मीम जबर मा, मीम जबर मा, सेकंड मीम मा, सेकंड मीम मा। ये क्या लिखा? मा मा। क्या लिखा? क्या हम इनको मिला सकते? இப்போ இத நம்ம சேர்க்க முடியுமா? नहीं मिला सकते। एक साथ बोल सकते? ஒரே மாதிரி சொல்ல முடியுமா? मा मा। अब आपको एक साथ करना இப்போ ரெண்டுத்தையும் ஒண்ணா இருக்கு। तो सुकून लगाना,
இது உண்ணாக்கணும்னா வெறும் சுக்குன் போட்டா போதும். और तमिल का सुकून ये है. தமிழ்ல சுக்குன்னா புள்ளி வச்சா போதும். अब क्या हो गया? मम. वो क्या है? मम. आई बात समझ में कि ये जज़म है, बच्चा है, उसको हमने जबर से मिलाकर पढ़ा मम. இப்போ இந்த சுக்குன் இருக்கு, இது குழந்தையாக இருக்கு, இதை நம்ம ஜபரோட சேர்த்து படிச்சோம் மம். इसी तरह इस जज़म को हम पेश के साथ पढ़ेंगे. அதே மாதிரி தான் இந்த சுக்குனை நம்ம பேஷோட சேர்த்து படிப்போம். क्या पढ़ेंगे? என்ன படிப்பீங்க? क्या पढ़ेंगे? मुम. इसी तरह हम इस जज़म को जेर के साथ पढ़ेंगे. அதே மாதிரி தான் இந்த சுக்குனை நம்ம ஜேரோட சேர்த்து படிப்போம். तो क्या पढ़ेंगे? मीम. आई बात समझ में? मीम मीम जबर, मीम मीम जबर मम, मीम मीम जेर मीम, और मीम मीम पेश मुम. सुकून को हम पिछले हरकत के साथ यानी जबर जेर पेश के साथ मिलाकर पढ़ेंगे. இந்த சுக்குனை முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தோட அதாவது ஜபர் ஜேர் பேஷோட சேர்த்து தான் படிப்போம். अब वो समझा वो सुकून वाला जो समझा है मैं. அதாவது கவனிங்க, இப்போ சுக்குன் இருக்கு பாத்தீங்களா, சுக்குன் இருக்குல்ல, இது தனியாக அப்புறம் சொல்ல முடியாது. அதனால ஜபர் ஜேர் பேஷ் அதுக்கு முன்னாடி என்ன இருக்குதோ அதோட சேர்த்து தான் ஒரு தடவை படிப்போம். புரியுதுங்களா? आई बात समझ में. और अगर तशदीद है, ஒருவேளை தஸ்தீத் இருக்குன்னா, तशदीद है तो हम इसको 2 बार पढ़ेंगे. தஸ்தீத்னா இதுதாங்க. தஸ்தீத் இருந்துச்சுன்னு சொன்னா இதை நம்ம 2 தடவை படிப்போம். मुरमीम, मुरमीम, मीम मीम जबर म, मीम जबर म. यहाँ 2 मीम है. कितने मीम है? एक मीम को क्या देना? सुकून देना, और दूसरों को क्या देना? जबर देना. दूसरों को क्या देना? जबर देना. मीम मीम जबर मम, मीम जबर मा, मीम मीम जबर मम, मीम जबर मा. क्या पढ़ेंगे? मम मम्मा. क्या पढ़ेंगे? मम्मा. यहाँ कितने मीम है? 2 मीम है. कितने मीम है? 2 मीम. कौन बताया? शद्दा ने बताया. कौन बताया? शद्दा है तो उसको 2 बार पढ़ेंगे मम्मा. कितने बार पढ़ेंगे? 2 बार पढ़ेंगे. और अगर सुकून है तो उसको हम 1 बार पढ़ेंगे मम. आई बस समझ में? अगर सुकून है तो 1 बार पढ़ेंगे मम, और अगर शद्दा है तो 2 बार पढ़ेंगे मम्मा. आई बस समझ में? बस ये आपका सबक है. இங்க பாருங்களேன், கவனிங்க. ஒரே ஒரு சுக்குன் இருக்குன்னு சொன்னா உள்ள என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒரே ஒரு மீம் தான் இருக்குன்னு அர்த்தம். ஆனா தஸ்தீத் இருக்குன்னு சொன்னா உள்ளேயே 2 மீம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இப்போ இந்த 3 மீமையும் பாருங்க. இது மீம் ஜபர் மா, மீம் சுக்குன் சேர்த்து படிக்கணும். இத மம் அப்படின்னு படிச்சா உள்ள ஒரே ஒரு மீம் இருக்கு. ஓகே, பிரச்சனை கிடையாது. खत्म करो. ஆனா பாருங்க, இந்த மீம்ல 2 மீம் இருக்கு. இதுல 2 மீம் இருக்கு. இப்போ இத அழிச்சிடுங்க. அழிச்சிட்டீங்கன்னா டோட்டலா எத்தனை மீம் இருக்கிற மாதிரி? 3 மீம் இருக்கிற மாதிரி. இது ஒரு மீம், உள்ள 2 மீம் இருக்கு. பாருங்க, மீம் ஜபர் மா, மீம்குள்ள இன்னொரு மீம் இருக்கு, அதை சேர்த்து படிக்கணும். அதனால மம். 3வது மீம் இருக்கு, அதுல என்ன இருக்கு? ஜபர் இருக்கு, ம, மம்ம.